Do you know series episode 18? Hi everybody, this is me Gokul. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அமேசிங்கான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அபௌட் பேர்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். தவறாம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோல which is the rarest blood groupனு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா Hh பாசிட்டிவ். இந்த பிளட் 1952ஆம் ஆண்டுல பாம்பேல தான் முதல்ல டிஸ்கவர் பண்றாங்க. அதனால இது பாம்பே பிளட்னு நேமிங் பண்ணிடுறாங்க. உலகத்திலேயே 40 லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு மட்டும் இந்த பிளட் இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல் ஃபேக்டுக்குள்ள என்ட்ரு ஆனோம்னா உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டையிடுற பறவை வகைகளிலேயே ஆஸ்ட்ரிச் தான் சொல்றாங்க. அந்த ஆஸ்ட்ரிச் லே பண்ணப்பட்ட எக்கு தான் மிகப்பெரிய முட்டை. சாதாரணமாகவே ஆஸ்ட்ரிச் வேகமாக ஓடும், பறக்கிற தன்மையும் அற்றுது. ஸோ இந்த லே பண்ணப்பட்ட எக்கு சாதாரண ஒரு கோழி முட்டையோட கம்பேர் பண்ணும்போது 24 மடங்கு மிக பெரியதா இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஃபேக்டுக்குள்ள என்ட்ரு ஆனோம்னா பொதுவாகவே மனிதர்களை ஒரு வரிசையில நின்று போக சொன்னீங்கன்னா அதை ஒபே பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த பென்குயின் என்ற பறவைகளுக்கு நீங்க கட்டளை இடாமலே அது நேராக நிமிர்ந்து நடக்கக்கூடிய தன்மை உள்ளதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பென்குயின் என்ற பேர்டு தான் நேரா வரிசையில நடந்து போகும். அது மட்டும் இல்லாம நிமிர்ந்து நடக்கக்கூடியதும் பென்குயின் தான். நெக்ஸ்ட் ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆந்தை அவுல்னு சொல்லப்படுற அந்த ஆந்தை தன் தலையை 360 டிகிரி வரைக்கும் தன் தலையை திருப்பும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா அந்த தலையை ரொட்டேட் பண்ணும்போது கண்களை நகர்த்துமான்னு கேட்டீங்கன்னா கண்களை நகர்த்தாது. தன் தலையை மட்டும் 360 டிகிரி கோணங்கள் அளவுக்கு திருப்பிட்டு ரிட்டர்ன் வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ்க்கு பேர்ட்ஸை பார்க்கும் போது ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால அந்த பேர்ட்ஸை வீட்டில் எடுத்துட்டு வந்து வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை போடுறாங்க. அப்போ முதல்ல ஹியூமன் செலக்ட் பண்ணப்பட்ட பேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா டக். அந்த கூஸை தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து டொமஸ்டிகேட் பண்ணி வளர்க்கலான்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்பட்ட முதல் பறவை டக்கு தான் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் அண்டங்காக்கை தெரியும். காக்கைக்கும் அண்டங்காக்கைக்கும் மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த அண்டங்காக்கா ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் உங்களுக்கு என்னைக்குன்னா தெரியுமா? இந்த வீடியோ பாருங்க. Good bird. You say hi. Hi. Good job. Hi. Hi. Good boy. அண்டங்காக்கைக்கு இங்கிலீஷ்ல ரேவன்ஸ்னு சொல்லுவாங்க. இனிமேட்டு இந்த அண்டங்காக்கையை பாத்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அடுத்த ஃபேக்டுக்குள்ள வந்தீங்கன்னா கிரீன் உட்பெக்கர், இந்த பச்சை நிறத்தில் இருக்க மரங்கொத்தி நாள் ஒன்றுக்கு 2000 எறும்புகளை வர சாப்பிடக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த ஃபேக்டுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் வல்ச்சர்ன்ற பேர்ட் தெரியும். அதுக்கு தமிழ்ல பிணந்தின்னி கழுகுன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே ஜீரணத்துக்கு உதவுகின்ற HCl ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மனிதர்களை காட்டிலும் 100 மடங்கு பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா வல்ச்சர் கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட எவ்வளவு பேர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு 10 பேர்ட் நீங்க கரெக்டா நேமிங் பண்ணி சொல்வீங்க. ஆனா இந்த உலகத்துல 9500 ஸ்பீஷஸ் ஆஃப் டிஃபரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த உலகம் முழுக்க 9500 பறவை இனங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜப்பானை வாழ்விடமாக கொண்ட அந்த ஐபிஸ், கிரெஸ்டட் ஐபிஸ் என்ற பறவை தான் உலகத்திலே ரேரஸ்ட் பேர்டுன்னு கன்சிடர் பண்றாங்க. இதுக்கு தமிழ்ல கொண்டை மூக்கன் பறவைன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேர்டு தான் உலகத்திலேயே அரிதான பறவை. அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹம்மிங் பேர்ட். இந்த பேர்ட் எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச பறவையா விளங்குது. இந்த பேர்ட் கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த பறவையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா பேக்வர்ட்ஸ் சைட்வேஸ், அதாவது பக்கவாட்டிலையும் பின்பக்கமாகவும் இந்த பறவையால மட்டுமே பறக்க முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே மனிதர்களுக்கு பறவைகளை கண்ட ஒரு இணைப்பிரியாத பிரியம், அதாவது ஒரு அழகு ரசிக்கலோன்னு சொல்லலாம். இயற்கையோட இயந்தது இந்த பறவைகள். இந்த பறவைகள் இருக்கவே நம் உலகம் அழகாக இருக்குதுன்னு சொல்லலாம். சோ உங்களுக்கு பிடிச்ச பறவை எதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த பேர்டுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகம்னு நினைக்கிறீங்க? எந்த பறவை அதிக ஆண்டுகள் வாழும்? அதை தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அகைன் லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா பீகாக். இந்த பீகாக் தான் நேஷனல் பேர்ட் ஆஃப் இந்தியா. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர். ஸோ ஸ்டே டியூன் வித் டூ யூ நோ சீரிஸ்.